That's it for a while. Just to see much bloodshed, so I walk away. And send some bloodshed. Hey! அவ்வளோதானே இருக்கு குடி. Yeah, we need some more. சரி சரி. Oh my God, what are you doing, Jacob? Have you lost your mind? குடிச்சிடலாம் குடிச்சிடலாம் குடிச்சிடலாம். Jacob, are you okay? Oh my God. கொஞ்சம் குடிச்சா என்ன குட்டி? நல்லா தானே இருக்கு. It worked. வா வாழ்த்துட்டு குடி. வா போயிட்டு வா போயிட்டு வா. Nice job, Daddy. Nice job. நல்லா தானே இருக்கு. மருந்து சாப்பிட்னா அவ்வளோ கஷ்டம்டா குட்டி உனக்கு. வா வாழ்த்துட்டு வா. வா வாழ்த்துட்டு வா. கிட்ட வா கிட்ட வா. I got an idea. Prawns. That was the worst block time. Good. That didn't come. Genius meeting at the schoolyard. The roof of the old hotel. Be my spot. சரி போ மருந்து சாப்பிடுவா நான். We go to the south side and check into the building. Do some, do. Okay, I'll be right back. I'm not waiting. தூ சொல்லு. சரி போயிட்டு வா போயிட்டு வா. இந்த டிஷ்யூ பேப்பர் சரி. துணிகளை நல்லா தொடச்சி துணி ஈர துணி போட்டு வச்சுருக்கோம். கழுத்துலாம் தொடச்சி விட்டோம். சரி டிஷர்ட்டில் கொஞ்சம் வாமிட்டு போட்டு வரும்போது பாத்ரூமில் போய் அடிச்சு போட்டு வரும்போது ஒரு துணி நல்லா நல்லா சுடு தண்ணி வச்சு சுடு தண்ணியில் அலசி நல்லா பூஜை எடுத்து வந்து மூஞ்சில் கையெல்லாம் தொடச்சி விட்டு. என்ன குட்டி? I got guys on Main Street approaching from the south. Not engage. Wait for us to get there. Copy that.